உன் எண்ணம் எப்போதும் உயர்ந்ததுதான் சிந்து. ஆனால் இந்த ஊர் பறவைகள் உன்னை என்னைப் போலவே வெறுக்கின்றன. பிறகு ஏன் இன்னும் நல்லவனாக நடிக்கிறாய் சகோதரா? வா, நாம் போய் வயிறு முட்டை சாப்பிடலாம். இனிப்பான ரசமான பழங்கள். ஆஹா, உன் அவமானத்தை நினைத்துப்பார், அந்த பழங்களின் ருசியை நினைத்துப்பார். சிந்து கிளி மரத்தில் அமர்ந்து பழங்களை பறித்துக் கொண்டிருக்கிறது. கூடவே ஒரு பாட்டை முணுமுணுக்கிறது. இனிப்பான பழங்கள் இன்று நாளை என எப்போதும் எனக்கே பலம் எனக்கு தரும், கவிதை பாட வைக்கும். ஆஹா ஆஹா, இந்த நாட்களில் நான் எவ்வளவு அழகாக பாடுகிறேன். எனக்கு நிகர் நானேதான். அப்போது அங்கே மீனா மற்றும் சிம்பி சிட்டுக்குருவிகள் வருகின்றன. சிந்துவை பார்த்து கிண்டலாக பேசுகின்றன. என்ன சிந்து, மரத்தில் இருக்கும் எல்லா பழங்களையும் நீயே சாப்பிட்டு விடுவாயா? எங்களுக்கும் கொஞ்சம் மிச்சம் வை. ஆமா சிம்மி, நீ சொல்வது சரிதான். இந்த சிந்து எப்போதும் நல்ல நல்ல பழங்களை அவனே சாப்பிட்டு விடுகிறான். நமக்காக எதையும் வைப்பதில்லை. ஏன் சகோதரிகளே இப்படி பேசுகிறீர்கள்? நான் எப்போதாவது உங்களை தடுத்தேனா? நீங்களும் சாப்பிடுங்கள். இது எவ்வளவு பெரிய மரம்! நாம் அனைவரும் தாராளமாக சாப்பிடலாம். என்னால் மட்டும் இத்தனை பழங்களையும் சாப்பிட முடியுமா என்ன? சரி சரி, கிளம்பு. இவனிடம் பேசி பயனில்லை. மாசிம்மி, பழங்களை சாப்பிட்டு விட்டு போகலாம். ஆனால் அங்கே போனாலும் இந்த சிந்து வந்து விடுவான். விடு மீனா, நாம் பழங்களை சாப்பிடலாம். பார், எவ்வளவு ருசியாக தெரிகிறது. இதை கேட்டதும் சிந்து கிளி அங்கிருந்து பறந்து போய் ஒரு அரச மரத்தில் இருக்கும் தனது பொந்து வீட்டிற்கு சென்று யோசிக்க தொடங்குகிறது. ஏனோ தெரியவில்லை, இந்த சிட்டுக்குருவிகளுக்கு என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. நான் எப்போதும் இவர்களிடம் நட்பாக இருக்கத்தான் முயல்கிறேன். ஆனாலும் சரி விடுங்க, ஒரு நாள் அவர்களுக்கு புரியும். அப்போது என் பாடலும் என் நட்பும் அவர்களுக்கு பிடிக்கும். சிந்து எப்போதும் இப்படித்தான் தன் போக்கிலேயே மகிழ்ச்சியாக இருப்பான். அதே அரச மரத்தில்தான் மற்ற சிட்டுக்குருவிகளும் வாழ்ந்தன. ஆனால் அவர்களுக்கு சிந்து அங்கே இருப்பது பிடிக்கவில்லை. இருந்தாலும் பல வருடங்களாக அங்கேயே இருப்பதால் யாரும் எதுவும் சொல்வதில்லை. ஒரு நாள், மீனா, சிம்மி, நான் கொஞ்சம் உணவு தேடி போகிறேன். அதுவரை என் குஞ்சுகளை பார்த்து கொள்ளுங்கள், சரியா? ஆனா சீனு, நானும் மீனாவும் கூட பழங்கள் சேகரிக்க போக வேண்டுமே. என்னது? ஐயோ, இப்போது நான் என்ன செய்வேன்? அங்கே சிந்து தன் வீட்டில் அமர்ந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவன் சீனு மைனா அமர்ந்திருக்கும் கிளைக்கு வந்து சிரித்தபடியே பேசுகிறான். அடச்சீனு மைனா, நீ கவலைப்படாத. உன் குஞ்சுகளை நான் பார்த்துக்கிறேன். நீ போய் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா. ஆனால் சிந்து சொன்னதை கேட்டு சீனு மைனா எரிச்சலடைந்து பேசுகிறாள். என்ன, நீ பார்த்து கொள்வாயா? வேண்டாம் வேண்டாம், உன்மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை. இதற்கு கொஞ்சம் நேரம் காத்திருந்து சிம்மியும் மீனாவும் வந்த பிறகு போவதே மேல். சீனுவின் பேச்சை கேட்டு சிந்து மிகவும் வருத்தப்படுகிறான். அவன் எப்போதும் நல்ல எண்ணத்தோடு தான் குருவிகளுக்கு உதவ நினைப்பான். ஆனால் அவை எப்போதும் அவனை தவறாகவே நினைக்கின்றன. தன் வருத்தத்தை மறைத்துக்கொண்டு சிந்து மற்ற குருவிகளிடம் சொல்கிறான். சரி, உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும். நான் இங்கிருந்து போய்விடுகிறேன். பாவம் சோகமான சிந்து தன் வீட்டிற்கு திரும்புகிறான். ஆனால் பக்கத்து மரத்தில் அமர்ந்திருந்த காலு காகம் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. அது பேராசை பிடித்தது மற்றும் தந்திரமானது. சிந்துவின் நிலைமையை பார்த்து அதற்கு சிரிப்பு வருகிறது. ஆஹா ஆஹா, இந்த அரச மரத்தில் இருக்கும் எல்லா பறவைகளுக்கும் என்னை பிடிக்காது, அது புரிகிறது. ஆனால் இந்த முட்டாள் சிந்துவை ஏன் பிடிக்கவில்லை? ஆனால் இதில் எனக்கு ஒரு லாபம் இருக்கிறது. எதிரிக்கு எதிரி நண்பன் அல்லவா? விரைவில் குளிர்காலம் வரவிருப்பதால் எல்லா பறவைகளும் உணவை சேமித்து வைத்திருந்தன. காலு காகம் ஏற்கனவே அதன் மேல் ஒரு கண் வைத்திருந்தது. சிந்துவின் நிலைமையை கண்ட அதற்கு ஒரு தந்திரமான யோசனை தோன்றியது. அடுத்த நாள் அது சிந்துவிடம் வருகிறது. ஆஹா, வெயில் எவ்வளவு இதமாக இருக்கிறது. குளிர்கால வெயிலே தனி சுகம்தான். கோடையின் களைப்பையெல்லாம் இந்த வெயில் போக்கிவிடும்.
இப்போது கொஞ்சம் இனிப்பான பழமோ அல்லது காரமான மிளகாயோ சாப்பிட்டால் நன்றாக இருக்கும். சரி, போய் வரலாம். அப்போது பின்னாலிருந்து காலு காகத்தின் குரல் கேட்கிறது. உன் பசியை போக்க என்னிடம் ஒரு அருமையான சுலபமான வழி இருக்கிறது சிந்து. என்னது? அது என்ன வழி காலு? மதிய நேரம். இந்த மரத்தில் இருக்கும் எல்லா பறவைகளும் உணவு தேடி போய்விட்டன. நான் பல நாட்களாக கவனித்து வருகிறேன். அவர்கள் குளிர்காலத்திற்காக நிறைய உணவு சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அப்புறம் நீ என்ன சொல்ல வர காலு? உன் எண்ணம் சரியில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. உன் எண்ணம் எப்போதும் உயர்ந்ததுதான் சிந்து. ஆனால் இந்த ஊர் பறவைகள் உன்னை என்னைப் போலவே வெறுக்கின்றன. பிறகு ஏன் இன்னும் நல்லவனாக நடிக்கிறாய் சகோதரா? வா, நாம் போய் வயிறு முட்டை சாப்பிடலாம். இனிப்பான ரசமான பழங்கள். ஆஹா, உன் அவமானத்தை நினைத்துப்பார். அந்த பழங்களின் ருசியை நினைத்துப்பார். நீ சொல்வதும் ஒரு வகையில் சரிதான் காலு. இந்த சிட்டுக்குருவிகள் என்னிடம் ஒரு முறை கூட மரியாதையாக நடந்ததில்லை. நான் தப்பு செய்வேன் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நான் ஏன் நல்லவனாக இருக்க வேண்டும்? அதைத்தான் சொல்கிறேன். வா, கிளம்புவோம். எனக்கு பசி எடுக்கிறது. மற்றவர்கள் உழைப்பில் உருவான பழங்களை சாப்பிட்டால் தான் அந்த பசி அடங்கும். அடே காலே, நான் சொல்வதை முழுசா கேளு. நீ உன் பேச்சால் என்னை வளைக்க பார்க்கிறாய். ஆனால் கிளிகள் மிகவும் புத்திசாலிகள். உன் வலையில் நான் விழமாட்டேன். குருவிகள் என்னை தவறாக நினைத்தாலும் நான் நிஜமாகவே தப்பு செய்து அவர்கள் எண்ணத்தை உறுதிப்படுத்த மாட்டேன். என்னது? நீனு முட்டாளா சிந்து? அங்கே தித்திக்கும் பழங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. நீ வேண்டாம் என்கிறாய். உனக்கு என்ன பைத்தியமா? பேசாமல் என்னோடு வா. ஏ காலு, கவனி, நான் வரமாட்டேன். அந்த பாவப்பட்ட குருவிகள் கஷ்டப்பட்டு சேர்த்த உணவை உன்னை சாப்பிட விடமாட்டேன். இதற்காக அவர்கள் கோடை முழுவதும் உழைத்திருக்கிறார்கள். புரிகிறதா? சரி, நீ என்னை எப்படி தடுக்கிறாய் என்று பார்க்கிறேன். நான் கிளம்பிட்டேன். உனக்கு எப்போதாவது ஆசை வந்தால் வா, இருவரும் பகிர்ந்து நலாம் நண்பா. வா. இவ்வளவு சொல்லிவிட்டு காலு குருவிகளின் கூட்டில் இருக்கும் உணவை திருடி சாப்பிட செல்கிறது. செந்துவும் ஆசையில் பின்னாடியே வருவான் என்று அது நினைத்தது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. மாறாக சிந்து இதை பார்த்து யோசிக்கிறான். இந்த காலி இப்படியே சொன்னால் கேட்க மாட்டான். நான் உடனே போய் எல்லா குருவிகளிடமும் சொல்ல வேண்டும். எல்லோரும் சேர்ந்து கொத்தினால்தான் இவன் புத்தி இடத்திற்கு வரும். செந்து பறந்து சென்று மற்ற குருவிகளை தேடுகிறான். எங்கே போயிருப்பார்கள் என் குருவி நண்பர்கள்? சீக்கிரம் கண்டுபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் காலு எல்லா உணவையும் காலி செய்து விடுவான். சிறிது தூரம் சென்றதும் மீனா, சிம்மி, சீனு மற்றும் மற்ற குருவிகள் ஒரு வயலில் தானியங்களை சாப்பிடுவதை பார்க்கிறான். அடே கேளுங்கள், எல்லாரும் கவனிங்க. நீயா இங்கே எங்களை பின்தொடர்ந்து வந்தாயா? எங்கள் ரகசிய உணவிடத்தை கண்டுபிடிக்கத்தானே வந்தாய்? இதோ பார், இது குருவிகளின் ரகசிய இடம். உன்னை இங்கே சாப்பிட விடமாட்டோம். மரியாதையா இங்கிருந்து போயிடு. ஓஹோ, உங்கள் பேச்சை கேட்டால் எனக்கு காலு காகத்தை பற்றி சொல்லவே பிடிக்கவில்லை. என்னது? அந்த துரோகி காலு காகமா? அவன் என்ன செய்தான்? அந்த காலு காகம் அரச மரத்திற்கு வந்துவிட்டது. நீங்கள் இல்லாத நேரம் பார்த்து சேமித்து வைத்த உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். சீக்கிரம் என்னோடு வாருங்கள். கடவுளே, அப்படியா? அப்போ சீக்கிரம் வாங்க போகலாம். என் குஞ்சுகள் அங்கே தனியாக இருக்கின்றன. அவற்றுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ? ஆமாம் ஆமாம், அதனால்தான் சொல்கிறேன், சீக்கிரம் கிளம்புங்க. எல்லா பறவைகளும் சிந்துவுடன் பறந்து வந்து அரச மரத்தை அடைகின்றன. அங்கே காலு காகத்தை கையும் களவுமாக பிடிக்கின்றன. ஏ காலு, இன்னைக்கு நீ எல்லைய மீறிட்ட. உனக்கு இவ்வளவு தைரியமா? உன்னை இன்னைக்கு விட மாட்டோம். எல்லா பறவைகளும் திரும்பி வந்ததை பார்த்த காலு பயந்து போய் நடுங்கியபடி சொல்கிறது. நீங்களா எல்லோரும் இங்கே? சிந்து அண்ணா எங்களிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். மரியாதையாக இங்கிருந்து ஓடிவிடு. இல்லை என்றால் அவ்வளவுதான். நானும் தான் சொல்கிறேன், இவனை விடக்கூடாது. நாம் எல்லோரும் சேர்ந்து இவனுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட வேண்டும்.
மீனா சொன்னதை கேட்டதும் மரத்தில் இருந்த எல்லா பறவைகளும் காலுவை சூழ்ந்து கொள்கின்றன. காலு பயத்தில் வேர்க்கத் தொடங்குகிறது. எல்லா பறவைகளும் சேர்ந்து காலுவை கொத்தி துரத்த தொடங்குகின்றன. அடடா, அன்பு சகோதரிகளே, என்னை மன்னித்து விடுங்கள். தெரியாமல் செய்து விட்டேன். என்னை விட்டு விடுங்கள். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, ஓடுங்க, ஓடுங்க. ஒரு வழியாக காலு அங்கிருந்து தப்பித்து ஓடுகிறது. சிந்துவால் எல்லா பறவைகளின் வீடும் குஞ்சுகளும் உணவும் தப்பின. ஒரு வழியாக இந்த காலுக்காகத்தின் தொல்லை ஒழிந்தது. இனி கனவில் கூட நம்மை தொந்தரவு செய்ய மாட்டான். ஆமா, உண்மைதான். இது எல்லாம் சிந்து அண்ணாவால் தான் நடந்தது. அவருக்கு நன்றி சொல்ல நான் மறக்கக்கூடாது. மிக்க நன்றி சிந்து அண்ணா. உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆமா அண்ணா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹா, காலுக்காகத்தின் திட்டம் தோல்வி அடைந்தது. பேராசைக்கு கிடைத்தது கசப்பான முடிவு. அப்படியென்றால் நாம் எல்லோரும் இனி நண்பர்களாக இருக்கலாமா? சிம்மி, நீ கவிதையெல்லாம் பாடாத, ரொம்ப மோசமா இருக்கு. இதிலெல்லாம் நம்ம சிந்து அண்ணா தான் கில்லாடி. இதை கேட்டு எல்லோரும் உற்சாகமாக சிரிக்கிறார்கள்.